ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தை, நாளை விடியல்ல நீ சந்தோஷப்படும்படியாக ஒரு மிகப்பெரியான நல்ல மங்கள செய்தியோடு தான் இந்த சாயப்பா உனக்காக உன்னை தேடி வரப்போகிறேன். இப்போது எதையும் யோசிக்காம நான் சொல்கிறத மட்டும் கேளு. சாதிக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணுன்ற எண்ணத்தை ஆள் மனசில் வச்சுக்கிட்டு அதுக்காக கஷ்டப்படக்கூடிய நீ எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நிச்சயமாக ஜெயிச்சு சாதிக்க தான் போகிற. உன் விடாமுயற்சிக்கு ஏற்றார் போல உனக்கான வெற்றியையும் கொடுக்க இந்த சாயப்பா காத்துக்கிட்டு தான் இருக்கேன். தோற்று போகிறவன் தான் சும்மாவே காரணத்தை சொல்லுவான். வெற்றியாளர்கள் ஜெயிக்கிறதுக்காக மட்டுமே வேலை செய்வாங்க. அப்படி உண்மையாக உழைக்கக்கூடிய உனக்கு இதுக்கு மேலும் வெற்றியை நான் தாமதப்படுத்தணும்னு நினைக்கிறேன். வாழ்க்கை இப்படியே இருளாகவே இருந்துருமோன்னு கவலைப்படாத. உன் கனவை நனவாக்கி வாழ்க்கையை அழகாக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படணும்? எப்போதும் வாழ்க்கை எப்படி வாழணுங்கிற பாடத்தை வாழ்க்கை தினமும் உனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நீயும் உனக்கு கிடைக்கிற அனுபவங்களை வச்சு வாழ்க்கை பாடத்தை புரிஞ்சு நடந்துக்கோ. உன் மன காயங்களையும் கஷ்டங்களையும் போக்கி உன் கனவுகளையெல்லாம் நனவாக்க உன் சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. எந்த விஷயத்தையுமே தினமும் ஒரே மாதிரி நீ செஞ்சுக்கிட்டே இருந்தீன்னா மாற்றங்கள் வரப்போகிறதில்ல. மாற்றி யோசனை செஞ்சாதான் வாழ்க்கை மாறும். முடியாதுங்கிறது முற்றுப்புள்ளி, முடியுங்கிறது தானே வெற்றி பெறுவதற்கான அடையாளம். நீ வெற்றி பெற்று வாழ்க்கையை ஜெயிச்சு அழகா சிறப்பாக வாழ்வதற்கு இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன்னு சொன்ன பிறகும் நம்பிக்கை இல்லாமல் கவலைப்படாத. நிச்சயமாக நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரதான் போகிற. இந்த உலகமே உடஞ்சி போனாலும் நான் உன்னை தனியாக காப்பாற்றி தூக்கி நிறுத்துவேன்னு செல்லமே. இப்படி இருக்கும்போது ஏன் உனக்கு கஷ்டங்களை கொடுக்குறேன்னு யோசிக்கிறியா? நான் உனக்கு கஷ்டங்களை கொடுப்பதே உன்னை தைரியமான வைராக்கியமான ஆளாக உருவாக்குவதற்காக தான். உன் வாழ்க்கையில் நடக்கிற அத்தனையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். இந்த உலகமே உன்னை மதிக்காத போதும் நீ அமைதியாக இருந்தினா நான் உனக்கான மதிப்பையும் மரியாதையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னுடைய பாதையில் அமைதியாக எளிமையாக வாழ நினைக்கிற உன்னை தோற்று போக அவ்வளவு சுலபமாக நான் விட்டுட மாட்டேன். வைராக்கியத்தோடு இரு, வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட தயாராரு. யார் பாராட்டினாலும் அல்லது யார் பழி சொன்னாலும் கூட அதை பெருசாக கண்டுக்கவோ கவலைப்படவோ வேண்டாம். யார் இருந்தாலும் எல்லாம் விட்டாலும் நீ தனியாக வாழ தயாராக இருந்துடு என் செல்லமே. ஏன்னா கூட இருக்கவங்க யார் எப்போ எப்படி மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு வேணும்னா நீ அவங்களுக்கு முக்கியமாக இருக்கலாம், நாளைக்கு நீ வேணான்னு வேற யாரையோ தேடி போக அதிக காலம் ஆகாது. உறவுகளோ நண்பர்களோ எப்போ யார் மனசு எப்படி மாறும்னு சொல்ல முடியாதல்லவா? நீ பார்த்து நடந்துக்கோ. உன் ஆசைகளை நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன்னை விட்டுட்டு போனவங்க யாரும் பலவீனத்தை உனக்கு தரவில்லை. உனக்கு பலமாக இந்த சாயப்பா நான் இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு வந்து தரேன். இனிமேல் நீ எதுக்காகவும் கவலைப்படாத அளவுக்கு உன் வாழ்க்கைக்கான நல்லதை எல்லாமே நான் சிறப்பாக செஞ்சு கொடுக்குறேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். நீ தனியாக இருந்தாலும் நான் உனக்கு துணையாகவே நின்று உன்னை காப்பாற்றுவேன். உன் நிலைமையை நீ புரிஞ்சு நடந்துக்கணும். தான தர்மம் செய்யக்கூடிய நல்ல மனசுக்கு, நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய உன் நல்ல குணத்துக்கு நான் உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டுவேன் என் செல்லமே. எதுக்கும் பயப்படாமல், ஏன் நினச்சும் கவலைப்படாமல் நீ நிம்மதியாக வாழ தயாராகு. வைராக்கியம் இல்லாமல் வாழ்க்கையில் ஜெயிப்பேன்னு சும்மா சொன்னால் முன்னேற முடியாது. நினச்சதை அடைவதற்கு வைராக்கியத்தோடு வாழ்ந்து காட்டணும். நீ நினச்சதை அடைவதற்கு எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தகத்தெறிந்து நீ ஜெயிச்சு நிற்கணும் என் செல்லமே. உனக்கு எல்லாமுமா இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ இழந்ததையெல்லாம் தாண்டி உனக்கு சிறப்பானதை கொடுக்க நான் இருக்கேன். கண்டிப்பாக நான் உனக்கு துணையாகவே இருப்பேன். உன் கஷ்டங்களை போக்கி கவலைகளை நீக்கி உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுக்க
இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன் எண்ணங்களை எல்லாம் கட்டுப்படுத்த முயற்சி செய்யாதே. உன் எண்ணங்களை வண்ணங்களாக மாற்றி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் இருக்கேன். மெல்ல மெல்ல உன் மனசுக்கு அமைதி கிடைக்கும். அமைதியின் மூலமாக தெளிவு கிடைக்கும். உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக இந்த சாயப்பா நான் இருந்து உனக்கான வெற்றிகளை அள்ளி கொடுக்கிறேன் என் செல்லமே. நம்பிக்கையோடு நீ இருந்தாலே எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் கண்ணீரையே உனக்கான ஆனந்த கண்ணீரா சந்தோஷமா நான் மாற்றி தரேன். நீ பதில் தேடி அலைந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த சாயப்பா நிச்சயமாக பதில் கொடுப்பேன். நீயும் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்ச அனுபவங்களை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. சின்ன சின்ன விஷயங்கள் தப்பாக நடக்கிறதையும் நீ ஏமாந்து போகிறதையும் பெருசாக யோசித்து வருத்தப்படாதே. நாளைக்கு நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை எல்லாம் நடத்தி தர்றேன். முதல்ல நீ உன்னை நேசித்து உனக்கு மரியாதை செலுத்தும் போது இந்த உலகம் தானாகவே உன்னை மதிப்பதற்கான விஷயங்கள் உனக்கு புரிய வரும். புத்திசாலித்தனமும் பலமும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில் நீ கொண்ட சவால்களில் வெற்றி பெறுவதற்கு இந்த சாயப்பா உனக்கு வழிகாட்டுறேன். யார் உன்னை நிராகரித்தாலும் அது எந்த விதத்திலும் உன் மதிப்பை குறைக்க விடாது என் செல்லமே. நீ தனியாகவே வாழ்க்கை வாழ்ந்து ஜெயிச்சு காட்ட தயாராகு. உன் வலியையும் வேதனையும் போக்கி உனக்கான வழிகாட்டியாக இந்த சாயப்பா இருப்பேன். உண்மையும் நேர்மையுமாக உண்மையாகவே ஜெயிக்கணும் நல்லதை செய்யணும்னு நினைக்கிற உனக்கு நான் எப்படி துணையாக நிற்காமல் போவேன்? நல்ல பேர் பெறுவது முக்கியம்தான். ஆனால் எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது முடியாத காரியம். நல்லவங்க கிட்ட நல்ல பேர் வாங்குறது தான் முக்கியம். அதை மட்டும் செஞ்சுட்டு கடந்து போய்கிட்டே இரு. நிச்சயமாக உன்னால் சாதிக்க முடியும். நீ நினைக்கிற விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எப்படி தோற்று போவாய்? தோல்வியை தாண்டி உனக்கான வெற்றியை கொடுக்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன் என் செல்லமே. யாருமே உன்னை கவனிக்கலன்னு மட்டும் நீ ஒருபோதும் வருத்தப்படாதே. உன்னை படைச்ச நான் எல்லா நேரமும் உன் கூடவே இருந்து உன்னை சுற்றி நடக்கிறதையும் நீ செய்யும் விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உனக்கு நிழலே துணை இல்லாத இடத்திலும் இந்த சாயப்பா துணையாக இருந்து நல்லதை நடத்தி கொடுப்பேன். துன்பங்களை தாண்டி உனக்கான இன்பத்தை கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. துரோகம், பிரிவு, கண்ணீர் என அத்தனையும் தாண்டி நான் உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறேன். உன் துக்கத்தையும் கஷ்டத்தையும் மன வருத்தத்தையும் யாரிடமும் சொல்லாதே. நீ அழுகவும் கீழே விழுகவும் சிறந்த இடம் இந்த சாயப்பாவின் பாதம் மட்டும்தானே. என்னை நம்பி வாழ்ந்து வரும் உன்னை நான் ஒருபோதும் அழுக விட மாட்டேன். கூடிய சீக்கிரம் வாழ்க்கை உனக்கு சாதகமாக மாறும். அத்தனையும் ஒரு நொடியில் நான் மாற்றி காட்டுறேன். உன்னை நீ புரிஞ்சு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. மனசாட்சிக்கு உண்மையா நேர்மையாக வாழ நினைக்கிற உன்னை இந்த சாயப்பா ஒருபோதும் தோற்று போக விட மாட்டேன்னு செல்லமே. யார் உனக்கு உதவி செஞ்சாலும் அவங்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் நீ துரோகம் செஞ்சிடாம ஏமாத்திராம உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லதை செய்ய பழகு. நிலையில்லாத இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ. சிரிச்சுக்கிட்டே அடுத்தவனை ஏமாத்துறதை விட சிரிச்சுக்கிட்டே துரோகம் செய்வதை விட அவங்க மேலே முறைச்சிக்கிட்டு எதிர்த்து நிற்கிறது எவ்வளவோ மேலான விஷயம். உனக்கு பிடிக்காத மனிதர்களை நம்ப வச்சு ஏமாற்றவோ துரோகம் செய்யவோ வேண்டாம். தைரியமாக எதிர்த்து நின்று நீ ஜெயிச்சு காட்டு என் செல்லமே. எப்போதும் யாரிடமும் நீ வாக்குவாதம் செய்யவோ சண்டை போடவோ கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருந்தீன்னா அதுவே உன் மனசுக்கு வலிமையை சேர்க்கும் விஷயமாக மாறும். பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீன்னா அது உனக்கு பயத்தை தான் கொடுக்கும். சவால்னு சொல்லு, தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும். யார் மீதும் கோபப்படாமல் யார்கிட்டையும் சண்டை போடாமல் பொறுமையோட பொறுப்போட நீ வாழ்க்கையை அழகாக வாழும்போது அது உன்னை நல்ல விதத்தில் வாழ வைக்கும் அல்லவா. உன்னை யாரும் கவனிக்கலை நினச்சி வருத்தப்படாத. யார் உன் கூட இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த சாயப்பா நிச்சயம் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தி உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுத்தே தீருவேன். இந்த சாயப்பாவின் துணையோட நீ வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. ஒரு நொடியில்
அனைத்தையும் தலைகீழாக மாற்றி போட என்னால் முடியும். உன் வாழ்க்கையில் இருக்கிற சோதனைகளையும் மாற்றி அமைச்சு உனக்கான மகிழ்ச்சிகளை நான் கொடுக்குறேன். யாரை பார்க்குறோம், யாரை கடந்து போகிறோன்ற தெளிவோட உன் வாழ்க்கையை சிறப்பாக யோசனை செய்து வாழ பழகு. ஆட்டமோ ஆசையோ நிரந்தரம் இல்லை, அமைதி தான் நிரந்தரம். அதிகமாக ஆசைப்படவும் வேண்டாம், ஆசைப்பட்டது கிடைச்சவனே அதிகமாக ஆட்டம் போடவும் வேண்டாம். எளிமையான வாழ்க்கையை எப்போதும் வாழ தயாராக இரு.